ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா டோர் அலாரம் அடிக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது நான் தான் வீட்டில் செஞ்சேன். ஏன்னா நம்ம வீட்டில் எங்கே வேணாலும் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஒரு வேலை துணி மடிச்சுக்கிட்டு இருப்போம், இல்லை கிச்சனில் நிற்போம். குழந்தைங்குள்ளே விளையாடிட்டு இருக்காங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனால் கதவை திறந்துட்டு வெளியே போகிறது தெரியாது. அதனால் நான் என்ன ஐடியா பண்ணேன்னா, இந்த மாதிரி டோர் அலாரம் ஃபிக்ஸ் பண்ணிட்டா குழந்தைங்க கதவை திறந்துட்டு வெளியே போகும்போது நம்மளுக்கு தெரியும். அப்போ எங்கே இருந்தாலும் அந்த வேலையை விட்டுட்டு டக்குன்னு குழந்தைங்க வந்து பார்க்குறதுக்கு வருவோம். அதனால் இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது காலண்டர் அட்டையிலேருந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கப்பு, இந்த மாதிரி பேட்ரி, துணி காய போடுற கிளிப்பு, அப்புறம் மோட்ரு, ஒரு ஸ்விட்சு, வாட்டர் கேன் மூடி, ஒரு செல்லோ டேப்பு, இது வந்து த்ரெட்டு, நட் அண்ட் போல்ட்டு. நீங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போது இந்த பாத்திரத்தில் இந்த போல்ட்டு போகிற அளவுக்கு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த அட்டையிலையும் போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த போல்ட் இருக்குல்ல, இந்த போல்ட்டை நம்ம இந்த பின்னாடி சைடில் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஆஃபில் இருக்குது. ஆன் பண்ணிட்டேன், பெல் அடிக்கலை. இப்போ பாருங்கள், ஓகேவா? ஒர்க் ஆகுதா? இனி இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? இப்போது இதை எடுத்து நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டபுள் சைடு டேப்பு, இதை இனி டோரில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வாட்டர் பாட்டில் மூடியை இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஆன் பண்ணுறேன். பெல் அடிக்கலை, நீ பார்த்துக்கோங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீ அடுத்து வேறு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.